ஹலோ வியூவர்ஸ், மிளகு ரசம் ரெசிபி. பருப்பு வந்து ஒரு 3 ஸ்பூன் வேக வச்சுருக்கேன். புளி, கொத்தமல்லி, தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு 2 பல், சீரகம், பச்சை மிளகா, மிளகு 1 ஸ்பூனு, காஞ்ச மிளகா, கடுகு தாளிக்க, பெருங்காயத்தூள். ஸோ ஒரு கடாய் எடுத்து மிளகை வந்து நம்ம 1 ஸ்பூன் அது சிம்மில் வச்சு பொறுமையாக பொரிச்சிக்கோங்க. சீரகத்தையும் பொரிச்சாச்சு, அரைச்சிட்டு வந்துட்டோம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. புளியை கரைச்சி ஊற்றிடுங்க. நல்லா கொதிக்கட்டும். வேக வச்ச பருப்பு தண்ணியை ஊற்றிடுங்க. தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி. மஞ்சத்தூள் நல்லா கொதிச்சோன்னே பலன்னு கொதிக்கணும். அரைச்சி வச்ச பொடியை போட்டுருங்க. மிளகு பொடி, கொத்தமல்லி மேலே போட்டு கார்னிஷ் பண்ணிவிடுங்க. பொடி போட்டு ஒரு கொதியில் ஆஃப் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், மிளகு ரசம் தயாராகிடுச்சு. இது சளியெல்லாம் எடுத்துரும் ஃப்ரெண்ட்ஸ்.